கீர்த்தி சுரேஷோட ரிவால்வர் ரீட்டாவோட டைட்டில் டீசர் இப்போ வந்திருக்கு. டைட்டில் டீசர் சூப்பராக இருக்குது. சந்துரு டைரக்ஷனில் கீர்த்தி சுரேஷ், ராதிகா சரத்குமார், சுனில், அஜய் கோஷ், ரெடின் கிங்ஸ்லே இதில் நடிக்கிறாங்க. ஷான் ரோடன் மியூசிக் போட்டிருக்காரு. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர். ரொம்ப சீக்கிரமாகவே இந்த படத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். டைட்டில் டீசர் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பிளட்டி பெகர் ட்ரெய்லர் நாளைக்கு லான்ச் பண்ண போகிறாங்க. சிவபாலன் டைரக்ஷனில் கவின், ரெடின் கிங்ஸ்லே இதில் நடிக்கிறாங்க. மியூசிக் ஜென் மார்டின். வர தீபாவளிக்கு இந்த படம் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகுது. ட்ரெய்லர் எப்படி இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். புஷ்பா 2 மூவிலிருந்து ஒரு நியூ போஸ்டர் வந்திருக்கு. சுகுமார் டைரக்ஷனில் டிஎஸ்பி மியூசிக்கில் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா, ஃபகத் ஃபாசில் இதில் நடிக்கிறாங்க. டிசம்பர் 6 இந்த படமே ரிலீஸ் ஆகுது. அமரன் செகண்ட் சிங்கிள் சாங் இன்றைக்கி வந்திருக்கு. சாங்கோட நேம் வெண்ணிலவு சாரல். ஜிவி பிரகாஷ் மியூசிக்கில் யுகபாரதி லிரிக்ஸில் கபில் கபிலன், ரக்ஷிதா சுரேஷ் இந்த சாங்கை பாடியிருக்காங்க. சாங்கோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. மூவி வர அக்டோபர் 31 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது. ஹிப்ஹாப் தமிழ் ஆக்டிங்கில் லாஸ்ட்டாக வந்த மூவி தான் கடைசி உலகப்போர். வர அக்டோபர் 25 இந்த படமாக 10 கோட்டாவில் பிரீமியர் ஆகும்னு அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. அதே மாதிரி கோழிப்பண்ணை செல்லதுரை சிம்பிளி சவுத்தில் வர அக்டோபர் 24 பிரீமியர் ஆக போகுது. நம்ம சூர்யா கார்த்திக் சுப்ராஜ் டைரக்ஷனில் நடிச்சிருக்கிற படம் தான் சூர்யா 44. இது ஒரு கேங்ஸ்டர் மூவின்னு தான் இவ்வளோ நாளாக நியூஸ் வந்தது. பட் இது ஒரு லவ் ஸ்டோரி. அதில் சில ஆக்ஷன் போர்ஷன்லாம் இருக்கிறதா கார்த்திக் சுப்ராஜ் சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு ரொமான்டிக் ஆக்ஷன் படமாக இது ரெடி ஆகுது போல். கார்த்திக் சுப்ராஜ் டைரக்ஷனில் சூர்யா, பூஜா ஹெக்டே இதில் நடிக்கிறாங்க. சந்தோஷ் நாராயணன் மியூசிக் போட்டிருக்காரு. 8 தோட்டாக்கள் வெற்றியோட ஆலன் ஸ்னீக் பீக் இப்போ வந்திருக்கு. வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. மூவி நாளைக்கு தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகுது. வேட்டையனோட அடுத்த டெலிட்டட் சீன் இப்போ வந்திருக்கு. முத்துல வர நம்ம சூப்பர் ஸ்டார் சீனை இதில் ஃபகத் ஃபாசில் ரீக்ரியேட் செஞ்சுருக்காரு. வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.